போலுக்கு நாங்க அதோட பொருட்கள் பார்க்கலாம். கருவேப்பிலை, கத்தாழை, வெந்தயம், ஆகாரப்பூ, மருதாணி இலை, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, ரோஸ்மெரி, நெல்லிக்காய், வெற்றிவேர். இப்ப இது எல்லாத்தையும் ஒண்ணா சேர்த்து அரைச்சு நம்ம ஒரு பேஸ்ட் ப்ரிப்பேர் பண்ண போறோம். வாங்க பண்ணலாம். நாம என்ன பண்ண போறோம்னா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பேஸ்ட் தான் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் வெந்தயம் போட்டுக்கலாம், அடுத்து செம்பருத்தி, அடுத்து நெல்லிக்காய், அடுத்து வெற்றிவேர், மித்த எல்லா ஐட்டமும் இதுல இருக்கு. அதை அரைக்கிறதுக்குள்ள நம்ம தேங்காய் எண்ணெயை சூடு பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்ப 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோம்.